வெல்கம் டு மை சேனல் அண்ணாமலையார் எலக்ட்ரானிக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வண்ண தொலைக்காட்சி. இதில் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடு கூட வந்துட்டு இருக்கு பாருங்க. ப்ளஸ் வந்து நாய்ஸ் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த நாய்ஸ் நம்ம போர்டில் கம்ப்ளைண்டா இல்லை டியூப் கம்ப்ளைண்டா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. வாங்க கொஞ்சம் ஆன் பண்ணிக்கலாம். மீட்டர் வந்து டிசி வோல்ட் வச்சுக்கலாம். பேசிக்காக நம்ம செக் பண்ணக்கூடிய பி பிளஸ் வோல்ட்டு, நெக் போர்டுக்கான வோல்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் வோல்ட்டு, கண்ட்ரோல் வோல்ட், ஆடியோ வோல்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் நாய்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம பேசிக்காக என்ன செக் பண்ணி பார்ப்போம்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கம்ப்ளைண்ட் இருக்கும், இல்லை எல்ஓடி கம்ப்ளைண்ட் இருக்கும், அப்படிதான் நம்ம பார்ப்போம். ஆனால் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. இது வந்து பிரைமரி பவர் சப்ளைல வரக்கூடிய கம்ப்ளைண்ட். ஆனால் எந்த இடத்துல கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்காக செக் பண்ணக்கூடிய வோல்ட்டை செக் பண்ணிக்கலாம். வோல்ட் கரெக்டாக இருக்குது. டிவியை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், ஏன்னா நாய்ஸ் அதிகமாக இருக்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம பேசிக்காக செக் பண்ணக்கூடிய காம்பனன்ட்ஸை செக் பண்ணிக்கலாம். டிசார்ஜ் பண்ணிக்கலாம். மீட்டரை ரெசிஸ்டன்ஸ் மோட்ல வச்சுட்டு நம்ம செக் பண்ணக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கரெக்டாக இருக்குது. இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1K, இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3.3K, இதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. 6 ஓம்ஸ் காட்டுது. ஆனால் 6 ஓம்ஸ் காட்டுற இடம் இது இல்லை. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணிக்கலாம். இது வந்து 22 ஓம்ஸ். $1.5K காட்டுது. நம்ம மீட்டரை வந்து டயோடு மோட்ல வச்சுட்டு டயோட செக் பண்ணிக்கலாம். டயோடு கரெக்டாக இருக்குது. இந்த டயோடு கரெக்டாக இருக்குது. வேல்யூ பார்த்தோன்னா அப்நார்மலாக இருக்குது. இதோடைய கரெக்டான வேல்யூ இல்லை. அடுத்து நம்ம இந்த டிரான்சிஸ்டரில் எமீட்டருக்கும் பேஸுக்கும் செக் பண்ணக்கூடிய வேல்யூ செக் பண்ணிக்கலாம். 0.394. வேல்யூ எங்கே பிரச்சனை இருக்குது. அடுத்து நம்ம இந்த கப்ளர் செக் பண்ணிக்கலாம். கப்ளர்லயும் லீக்கேஜ் காட்டுது. நமக்கு 10-15 லீக்கேஜ் காட்டுது. நம்ம அந்த 3807 கைட்டி செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சில கம்ப்ளைண்ட்ல வந்து இந்த 3807 வந்து ஃபால்ட் ஆகும். ஆனால் அவுட்புட் வந்து சப்ளை வரும்.
3807 தனியாக கட்டிட்டேன். மீட்டர் ஆனால் டயர்டு மோடில் தான் இருக்குது. நம்ம செக் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் 3807 ஷார்ட்டு. வேல்யூ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஷார்ட்டு தான். இதுக்கு பதில் நம்ம வேற 3807 போட்டுக்கலாம். இது வேற போர்ட்ல இருந்து கட்டின 3807. அதையும் செக் பண்ணிக்கலாம் போடுறதுக்கு முன்னாடி. இந்த வேல்யூ கரெக்டாக இருக்குது. க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு டஸ்ட் இருக்குது, அதனால தான் ரீடிங் சரியாக பார்க்க முடியல. வேல்யூ கரெக்டாக இருக்கு. வேல்யூ கரெக்டாக இருக்குது. 3807 பொறுத்தவரைக்கும் 2 ரீடிங் தான் காட்டும். அதுக்கு மேலே காட்டுச்சுன்னா லீக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். இது நல்லா இருக்குது. இதை போடலாம். மறக்காம க்ளீன் பண்றது தான் நல்லது. இப்போ நம்ம அந்த பாயிண்ட் செக் பண்ணிக்கலாம். டயர்டு மோட்ல தான் இருக்குது. இந்த 2 பாயிண்ட் தான் ஷார்ட் காமிச்சுது. இப்போ வேல்யூ காட்டுது. இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம டிவி ஆன் பண்ணி போலீஸ் செக் பண்ணி பார்க்கலாம். வேற ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பாக நாய்ஸ் கரெக்டாக இருக்குதும். நாய்ஸ் இல்லாமல் இருக்கும். டிவி ஆன் பண்ணிட்டேன். மீட்டர் டிசியில் இருக்குது. வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. டிசி வோல்ட்டு. நாய்ஸ் சுத்தமாக வரல. பி ப்ளஸ் வோல்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. அடுத்து நெக் போர்டு வோல்ட்டு. அடுத்து வெர்டிகல் வோல்ட் 24 வோல்ட்டு. கண்ட்ரோல் வோல்ட்டு. ஆடியோ வோல்ட்டு. இது 9 வோல்ட்டு. ஓகே, சுவிட்சிங் வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம டிவியை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் டிவி பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் இல்லை. நல்லா பாருங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட் போயிடுச்சு. ஃபால்ட்டு அந்த 3807 தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.